ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்டியான மந்தி எப்படி வீட்டிலேயே செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 1 kg சிக்கன் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அடுத்து கரம் மசாலா 4 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நான் ஒரு 3/4 மணி நேரம் மேரினேட் பண்ண போகிறேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க 250 கிராம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கன் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது இன்னொரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் சோம்பு 1 டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் 2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறேன். உப்பு தேவையான அளவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை லிட் போட்டு மூடி வச்சிடலாம். நான் கொஞ்சம் காரத்துக்காக மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் சிக்கன்ஸ்லாம் வந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் நான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு 1 kg அரிசியும் சேர்க்குறேன். இப்போ இதை லிட் போட்டு மூடி வச்சிடலாம். அதே நேரத்தில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், ஃபுட் கலர் நான் 2 பின் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்து வினிகர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச சிக்கன்ஸை இதில் போட்டு பரட்டிடலாம். எல்லா சைட்லேயும் படுற மாதிரி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி கொஞ்சம் வெந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ நம்ம இந்த சிக்கன்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பீசஸும் இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு ஃப்ளேமில் ஒரு தோசை தவா வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம வெந்த மந்தியை வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கன்ஸ் எல்லாம் நான் மேலே வைக்கிறேன். ஒரு சின்ன பவுலில் நான் அடுப்பு கறியை ஹீட் பண்ணியிருக்கேன். ஹீட் பண்ணிவிட்டு அந்த ரைஸ் மேலே வச்சிடலாம். வச்சுட்டு அது மேலே 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு டக்குன்னு நம்ம லிட் போட்டு மூடிடணும். மூடினதுக்கப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மந்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.